அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இந்த வானிலை அறிக்கையை வழங்குவதில் பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் வழங்குவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதேபோல் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த நடைமுறைகளை பின்பற்றுங்க. அனைவருமே மாஸ்க் போடுங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதத்தின் இறுதியில் நீங்கள் அசனி புயல் ஒன்று உருவாகும்னு சொல்லியிருந்தீங்க. 20ஆம் தேதிக்கு மேலே வரும்னு சொல்லியிருந்தீங்க. அசனி புயல் உருவாகுமா என்பதை அதிகமானவர் முகநூல் பக்கத்தில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. முகநூல் பக்கத்தில் தயவுசெய்து அந்த மாதிரியான கேள்விகளை கேட்குறீங்க. ஓகே, அதுக்காக தான் நான் பதிவு பண்ணேன். ஆனால் இந்த வீடியோ அனைவருக்குமே புரியும் என்று நினைக்கிறேன். அந்த வீடியோவில் எல்லாம் சொல்லிடுறேன். அதே போல் பார்த்திங்கன்னா அசனி புயலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேலே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சுமத்ரா அதனை ஒட்டிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியிலிருந்து நிகழ்வு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென்சீன கடல் பகுதியிலிருந்தும் அந்த நிகழ்வு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தீவிர நிகழ்வாக வரும். அந்த தீவிர நிகழ்வு புயல் சின்னமாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. ஆக அதாவது பார்த்திங்கன்னா காரணிகள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எம்ஜிஓ எடுத்துக்கொள்கிறோம். எம்ஜிஓவுடைய நகர்வு பார்த்திங்கன்னா ஃபேஸ் 5, ஃபேஸ் 6, ஃபேஸ் 7 இருக்குது. அந்த ஃபேஸ் 7 வரைக்கும் இப்போ இருக்குது. பின்னர் ஃபேஸ் 8 அப்புறம் நம்மளுடைய ஃபேஸுக்கு வரும்போது நம்மளுக்கு மீண்டும் ஆக்டிவேட் ஆகும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு கடல் பகுதியில் புயல் சின்னங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. புயல் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த அசனி புயல் உருவாகாவிட்டாலும் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என சொல்லப்படக்கூடிய தீவிர நிகழ்வு டிப்ரெஷன் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாத இறுதியில் ஒரு தீவிர நிகழ்வு நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வருவது என்பது உறுதி செய்யப்பட்டு இருக்கிறது. ஆக நல்ல மழைக்காலம் இருக்கிறது. ஜனவரியிலும் நல்ல மழை இருக்கிறது. ஜனவரி பார்த்திங்கன்னா 15 வரையிலும் நல்ல மழை தொடரும். ஜனவரி 15 அல்லது 20 வரைக்கும் கூட தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த புயல் சின்னம் வந்தால் தமிழகத்திற்கு பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மழையை தரக்கூடிய அமைப்பாக தான் நான் கருதுகிறேன். நீங்கள் பீதி ஏற்படுத்த வேண்டாம். மக்களை என்னுடைய ஆய்வு முடிவின்படி நான் ஒன்றை மட்டும் கூறிக்கொள்கிறேன். புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை இதை பற்றி உறுதியாக சொல்லலாம். இப்போதைக்கு நீங்கள் வாய்ப்பாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. நான் எந்த ஒரு விண்டி ஆப்பை பார்த்துட்டு மட்டும் வானிலை அறிக்கை சொல்லலை. விண்டி இந்த மாதிரியான GFS CC மாடலை மட்டும் பார்த்துட்டு சொல்லலை. நம்மளுடைய கணிப்புகளின் அடிப்படையில் என்னுடைய குழு, என்னுடைய டீம், அப்புறம் நான் கணித்ததன் அடிப்படையில் இந்த அறிக்கை என்பது சமர்ப்பிக்கப்படுகிறது. நன்றி.